ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு மை சேனல். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ரஷ்யா உக்ரைன் போர் பார்த்தீங்கன்னா தீவிரமாக போயிட்டே இருக்குது. இதுக்கிடையில் பார்த்தீங்கன்னாக்கா ரஷ்யா பார்த்தீங்கன்னாக்கா இப்போ அணு ஆயுதத்தை எடுக்க போகிறாங்க, நியூக்ளியர் இந்த பாம்பை போட போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம இந்தியா சைடில் எவ்வளோ அணு ஆயுதம்லாம் வச்சுருக்கிறாங்க, அந்த நியூக்ளியர் பாம்லாம் எவ்வளோ வச்சுருக்கிறாங்க, இந்தியா எத்தனாவது இடத்துல இருக்குது. அது மட்டும் இல்லாமல் டாப் 10 லிஸ்ட்டில் நியூக்ளியர் பாம் வச்சுருக்கிற டாப் 10 லிஸ்ட் கண்ட்ரீஸை இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோவுக்கு உள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம ரெகுலராக சொல்கிற மாதிரி நீங்கள் நம்ம சேனலுக்கு முதல் முறையாக இருந்தால் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ அவங்க கம்பாரிசனாக பார்ப்போம். நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிற கண்ட்ரி பார்த்திங்கன்னா நார்த் கொரியா. இந்த நார்த் கொரியாவில் பார்த்தீங்கன்னாக்கா அவங்களோட அணு ஆயுதம், அதாவது நியூக்ளியர் பாம் பார்த்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட 40 வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. நார்த் கொரியா பார்த்தீங்கன்னாக்கா 10வது இடத்த பிடிச்சிருக்கிறாங்க நம்ம லிஸ்ட்டில். அடுத்ததாக 9வதான இடத்த பிடிச்ச கண்ட்ரி எதுன்னு பார்த்தீங்கன்னா இஸ்ரேல் பார்த்தீங்கன்னா 9வது இடத்த பிடிச்சிருக்கிறாங்க. இவங்கக்கிட்ட பார்த்தீங்கன்னாக்கா அணு ஆயுதம் நியூக்ளியர் பாம் எவ்வளோ வச்சுருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா 90 அணு ஆயுதம் வச்சுருக்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இஸ்ரேல் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம லிஸ்ட்டில் 9வது இடத்த பிடிச்சிருக்கிறாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியா. நம்ம இந்தியா பார்த்தீங்கன்னாக்கா வேர்ல்டு ரேங்கிங்கில் பார்த்தீங்கன்னா 8வது இடத்துல இருக்குது. நியூக்ளியர் ரியாக்டர் வச்சுருக்கிறவங்க நியூக்ளியர் பாம் வச்சுருக்கிறவங்க. இந்தியா கிட்ட பார்த்தீங்கன்னா 150 நியூக்ளியர் பாம்ஸ் வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்தியா பார்த்தீங்கன்னா மற்ற நாடுகளை கம்பேர் பண்ணும்போது ஒரு நடுநிலையான நாடு. இவங்க ஒரு ஜனநாயகத்தை தான் விரும்புவாங்க, போரை விரும்ப மாட்டாங்க. அதனாலே என்னவோ ரொம்ப கம்மியாக வச்சுருக்கிறாங்க. நம்ம லிஸ்ட்டில் இருக்கிற 7வது கண்ட்ரி பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான். பாகிஸ்தான் பார்த்தீங்கன்னாக்கா இந்தியாவை விட ஒரு படி மேலே இருக்கிறாங்க. இவங்க பார்த்தீங்கன்னாக்கா நம்பர் ஆஃப் நியூக்ளியர் ரியாக்டர் பாம்ஸ் பார்த்தீங்கன்னா 160 வச்சுருக்கிறாங்க. இவங்க இந்தியா கூட கம்பேர் பண்ணும்போது 7வது இடத்த பிடிச்சிருக்கிறாங்க வேர்ல்டு ரேங்கிங் வைஸ் பார்க்கும்போது. பாகிஸ்தானை பற்றி நமக்கு தெரியாத விஷயம் ஒன்றும் கிடையாது. இந்தியாவை அச்சுறுத்துறதுக்காகவே இந்த மாதிரி பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். பட் இருந்தாலும் அவங்களால ஒன்றும் பண்ண முடியாது, அதுதான் உண்மை. அடுத்ததாக நம்ம லிஸ்ட்டில் இருக்கிற 6வது கண்ட்ரி பார்த்தீங்கன்னாக்கா யுனைடெட் கிங்டம், யூகே. இவங்ககிட்ட பார்த்தீங்கன்னாக்கா எவ்வளோ நியூக்ளியர் பாம்ஸ் வச்சுருக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா 200 பாம்ஸ் வச்சுருக்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இவங்க பார்த்தீங்கன்னாக்கா வேர்ல்டு ரேங்கிங்கில் பார்த்தீங்கன்னாக்கா 6வது இடத்த பிடிச்சிருக்கிறாங்க. அடுத்ததாக நம்ம லிஸ்ட்டில் 5வது இடத்த பிடிச்ச கண்ட்ரி எதுன்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரான்ஸ் 5வது இடத்த பிடிச்சிருக்கிறாங்க. இந்த கண்ட்ரி பார்த்தீங்கன்னா நியூக்ளியர் பாம் எவ்வளோ வச்சுருக்காங்கன்னா 290 நியூக்ளியர் பாம்ஸ் வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஃப்ரான்ஸ் பார்த்தீங்கன்னாக்கா யூரோப் கண்ட்ரியில் இது ஒரு பெரிய கண்ட்ரினே சொல்லலாம். இவங்களும் ஒரு ஸ்ட்ராங்கான மிலிட்ரி ஃபோர்ஸ் வச்சுருக்கிறாங்க. அடுத்ததான் நம்ம லிஸ்ட்டில் இருக்கிற 4வது கண்ட்ரி பார்த்தீங்கன்னா நேட்டோ கண்ட்ரின்னு சொல்லுவாங்க. இது ஜெர்மனி, பெல்ஜியம், நெதர்லாந்து, துருக்கி. இந்த 4 கண்ட்ரி சேர்ந்து இவங்க மொத்தமாக 300 நியூக்ளியர் பாம்ஸ் வச்சுருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. இந்த 4 கண்ட்ரி பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கண்ட்ரிக்கு ஏதாவது பிரச்சனைனாக்கா மற்ற 3 கண்ட்ரி அவங்க சப்போர்ட் பண்ணுவாங்க. அதுதான் பார்த்தீங்கன்னா நேட்டோ அமைப்பு. இந்த ரஷ்யா உக்ரைன் பிரச்சனையும் அந்த நேட்டோ பிரச்சனையாக தான் அந்த பிரச்சனையே போயிட்டுருக்குன்றது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயந்தான். நம்ம லிஸ்ட்டில் 3வது இடத்த பிடிச்ச கண்ட்ரி பார்த்திங்கன்னா சைனா. சைனா பார்த்திங்கன்னா நம்ம பக்கத்து கண்ட்ரி. இவங்க பார்த்திங்கனாக்கா நம்பர் ஆஃப் நியூக்ளியர் பாம் பார்த்திங்கன்னா 350 பாம்ஸ் வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. சைனாவும் பார்த்திங்கனாக்கா வேர்ல்டு வைடில் ஒரு டெவலப்டு கண்ட்ரி அப்படின்னே சொல்லலாம். சைனா பார்த்திங்கனாக்கா வேர்ல்டு ரேங்கிங்கில் 3வது இடத்த பிடிச்சிருக்கிறாங்க. ஏஷியாவிலே பார்த்திங்கனாக்கா ஒரு மிகப்பெரிய கண்ட்ரி பார்த்திங்கன்னா சைனா தான். அடுத்ததாக நம்ம லிஸ்ட்டில் இருக்கிற 2வது கண்ட்ரி பார்த்தீங்கன்னாக்கா யுனைடெட் ஸ்டேட் ஆஃப் அமெரிக்கா. இவங்க தான் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வேர்ல்டு ரேங்கிங்கில் நியூக்ளியர் பாம் வச்சுருக்கிறவங்கள 2வது பெரிய கண்ட்ரி அப்படின்னு சொல்கிறாங்க. இவங்க பார்த்தீங்கன்னாக்கா 6185 நியூக்ளியர் பாம்ஸை வச்சுருக்கிறாங்க அப்படின்னு இந்த நியூஸ் சொல்லியிருக்கிறாங்க. இவங்க பார்த்தீங்கன்னா டாப் வல்லரசு நாட்டில் ஒரு பெரிய நாடுன்னே சொல்லலாம். இந்த அமெரிக்கா தான் பார்த்தீங்கன்னாக்கா ஜப்பானில் அந்த அணு ஆயுத சண்டை நடக்கும்போது பார்த்தீங்கன்னா ஹிரோஷிமா நாகசாகியில் பாம்பு போட்டு ஃபஸ்ட்டு அணு ஆயுத போரை தொடங்கினாங்க. அடுத்ததான் நம்ம லிஸ்ட்டில் இருக்கிற டாப் ஃபஸ்ட்டு ரேங்கிங்கில் யார் இருக்காங்கன்னு பார்த்தா ரஷ்யா தாங்க இருக்கிறாங்க. இந்த ரஷ்யா பார்த்தீங்கன்னாக்கா இவங்க ஆல்ரெடி இப்போ ரஷ்யா உக்ரைன் போர் போயிட்டுருக்கு. இவங்ககிட்ட 6490 நியூக்ளியர் பாம்ஸ் வச்சுருக்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இவங்க தான் பார்த்தீங்கன்னா வேர்ல்டில் அதிகமாக நியூக்ளியர் பாம்ஸ் வச்சுருக்கிற டாப் 10 கண்ட்ரியில் ஃபஸ்ட்டு இடத்த பிடிச்சிருக்கிற கண்ட்ரி. அதனால தான் பார்த்தீங்கன்னாக்கா உலகமே பார்த்தீங்கன்னாக்கா ரஷ்யாவை பார்த்தா கொஞ்சம் நடுங்குது அப்படின்றதும் சொல்லலாம்.
உலக நாடுகளுக்கெல்லாம் வந்து மிரட்டல் விடுற விதமாக பார்த்திங்கன்னா ரஷ்யா வந்து பார்த்திங்கன்னா இப்போ கொஞ்ச நாளாக அந்த ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்து சொல்லிகிட்டே இருக்கிறாங்க. நியூக்ளியர் பாம்ஸ் எல்லாம் வந்து ரெடியாக வைங்க, அதோட டெஸ்ட்லாம் வந்து பண்ணுங்கள், அதோட எக்ஸ்பர்ட்ஸ்லாம் யார் இருக்கிறாங்களோ அவங்களெலாம் வர சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு புதின் வந்து ஒரு அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காரு. ஸோ இந்த ஒரு விஷயத்துக்காக தான் பார்த்திங்கனாக்கா உலக நாடுகள் எல்லாருமே பயப்படுறாங்க. ஏன்னா வேர்ல்டுலேயே பார்த்திங்கன்னா அதிகமாக நியூக்ளியர் பாம்ஸ் வச்சுருக்கிற ஒரு மிகப்பெரிய கண்ட்ரி எதுன்னு பார்த்திங்கன்னா ரஷ்யா தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸோ நம்ம வீடியோவோட எண்டுக்கு வந்தாச்சு. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். ஸோ பிடிச்சிருந்தா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அடுத்து ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.